வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடல் 18 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 48 HP வரும். 3100 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், டிவல் கிளச், ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா 20% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 67 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டி, மிக தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 5 கொத்து மற்றும் 9 கொத்து இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொழுவெல்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வண்டி போய் நேரில் பார்க்கும்போது ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. ரெண்டாவது புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுங்க. அட்வான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மினிமம் அட்வான்ஸ் போட்டால் போதும். பெரிய தொகை இருக்கக்கூடிய அட்வான்ஸ் போட வேணாம்.